ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கனவா மீன் தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்க ஏலக்கெல்லாம் போட்டு 1/2 ஸ்பூன் சீரகம் 1/2 ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். பொடியாக கட் பண்ண வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கறிவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். கனவா மீன் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கனவா மீன் கடம்பான்னு சொல்லுவாங்க அதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. தண்ணி நிறைய ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, நல்லா வதக்கி விட்டு வேக வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் இறக்கும்போது மிளகுத்தூள் போட்டுருங்க. நான் 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி கறிவேப்பிலாம் போட்டால் நம்மளோட கனவா மீன் தொக்கு ரெடி. இதை கடம்பாவும் சொல்லுவாங்க, கனவா மீனும் சொல்லுவாங்க. நம்மளோட கனவா மீன் தொக்கு ரெடி. இன்றைக்கி எங்களோட லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நெத்திலி மீன் குழம்பு வந்து நேற்று நைட்டே வச்சுட்டேன். ஸோ சாதம், நெத்திலி மீன் குழம்பு, கனவா மீன் தொக்கு, மாம்பழம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.